அப்பா ஏய் வீடியோவை பார்த்தப்பா இன்னைக்கு வீடியோ ஒரு மாதிரி நல்லா இருந்தது. நல்லா இருந்தது. ஏன் சொல்கிறேன்னா, பாட்டியை காட்டினாங்க, தாத்தா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்கி. ஆமாப்பா, ஜாக்கி ரொம்ப பெருசாகிட்டுக்குது. அவ்வளோ பெருசாகிட்டுக்குது ஜாக்கி. ஏப்பா ஜாக்கி ரொம்ப பெருசாகிட்டுக்குது. நல்லா நல்லா வளர்ந்துட்டுருக்குது ஜாக்கி. ஜாக்கி பார்த்திங்கன்னா தாத்தா கிட்ட ரொம்ப க்ளோஸுங்க. தாத்தா வந்து வாயில் கையெல்லாம் வைக்கிறாரு, கடிக்கலையா. ஐயோ ஜாக்கின்னு இல்லை, யார் நல்லா வளர்த்து யார் பார்க்குறாங்களோ அவங்க கடிக்காது. அது ஒரு ஆச்சரியம். ஆச்சரியப்படலைன்னா தான் இது ஆச்சரியப்படுறது. கை இந்த காலை ஆச்சே நம்ம அக்காவுக்கு தான். ஓகேப்பா, வீடியோக்குள்ளே போயிடலாங்களா? பார்த்தீங்களா, அவங்க கட்டின்னு இருந்தாங்களே, அதான் ஆஃபீஸ்ன்னு சொன்னாங்களே, அதான் அது இப்போ சேஞ்ச் ஆகிடுச்சான். முன்னாடி ஒன்று கட்டினாங்களாம், அது வேறு எதுவும் சேஞ்ச் பண்ணிட்டாங்களாம். அது போவோம் அது அப்டேட் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு சொன்னது என்னென்னா கீழே ஒன்று மேலே ஒன்றுன்னுட்டு அக்கா அவங்க சொன்னது. இப்போ பார்த்தீங்களா அதில் ஏதோ சேஞ்சான், அது அப்டேட்டுனாங்க. இது பார்த்தீங்களா என்ன தெரியுமாவா, அவங்க ஆயில் எண்ணெய் தலை போடுறதில்ல, அந்த எண்ணெயும் இப்போ தான் பொட்டிக்கு அது இன்னும் டிசைட் பண்ணலையா, அப்படின்னு பண்ணலான்னு நினச்சினுங்கிறாங்களாம். அதனாலயா இதே மாதிரி தான் கேட்குது. ஓடி போய் வாங்கினீங்க, கேட்குது. எவ்வளோ ஓடி போய் வாங்கினீங்கப்பா கேட்குது. அந்த ஓவனை நுவான்சர் மறந்துட்டேன், போங்க நுவான்சர் மறந்துட்டேன். அது கேக் பாத்திரம் செஃப்பே இருந்தாங்க. எல்லாத்தையும் அது ஆச்சரியம், செஃப்பே இருந்தாங்கப்பா கேக் பண்ணுறதுக்கு. ஓடி போய் வாங்கினாங்க. அங்கே கேக்குது ஓப்பன் பண்ணோம், நல்லா சொன்னாங்க. அது இப்போ எதுவுமே காணோம், செஃப்பே காணோம். பார்க்க போனால் ஒரு செஃப் தான் இருக்குது, அந்த இன்னொரு செஃப் காணும் ஓடி போட்டாங்களோ என்ன தெரில நம்மளுக்கு. அது அந்த கேக்கெல்லாம் பண்ணுவாங்களே அப்பா, அதுக்கு என்ன கொஞ்சம் நெஞ்சு பாருங்க, என்னென்ன வாங்குங்க. ஐயோ உள்ளே யாரும் என்ட்ரி இல்லைன்ற போர்டு, அது இது கப்பு கேக்கு, அப்பா எவ்வளோ வாங்கினாங்க. இப்போ அது இல்லை, இப்போ லாஸ்ட் என்ன எண்ணெயும் பொட்டிக் தெரியுமா, அதான் கணபதி ஹோமம் நல்லது தான். கணபதி ஹோமம் நல்லது. கணபதி ஹோமத்துக்கு போடல, அந்த பிக்சர் போட்டிருந்தாங்க. ஏன்பா நீங்கள் தானே சொன்னீங்க அந்த பூஜைக்கு இந்த பூஜைக்கு அதுக்கு இதுக்கு ரொம்ப ஃபங்க்ஷன் வருது, அதனால ரொம்ப பர்ச்சேஸ் பண்ண, ரொம்ப சாரீ எடுக்கணும்னு. ஒரு கணபதி ஹோமம் இந்த ஹோமத்துக்கே புடவை காணும். அது லாங் ஃப்ராக்கா இல்லை சுடிதாரா எல்லோ கலர் போட்டு மாலை போட்டு நீங்களும் இங்கே யார் நம்ம மன்னவர் தான் மாலை போட்டுருந்தாங்க. அவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணது, இந்த கணபதி ஹோமம் காணுமே புடவை. சும்மா உப்புக்கு சப்பா பேசுகிறதெல்லாம் இல்லை. உப்புக்கு சப்பா எவ்வளோ அழகாக அவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணிங்களே. ஒரு இடத்துலலாம் நம்ம வீட்டில் இன்னும் ஃபங்க்ஷன் வருது, அது பூஜை வருது, இது பூஜை வருது, வீட்டு பூஜை வருது, அந்த பூஜை வருது, இந்த பூஜை வருது, அதுக்கு புடவைங்க நிறைய எடுக்கணும். நீங்கள் எந்த ஒரு கணபதி ஹோமத்துக்கே புடவை காணுவாங்க. அதெல்லாம் என்னென்ன தெரில. வீட்டுக்கு ஒரு பிரகாஷம் எப்போன்னு அது ரிவீல் பண்ணல, அது சொல்லலை. அன்றைக்கி சொன்னீங்க பண்ணிடுறோன்னு, அது காணும். புரிஞ்சிக்கவே முடியலப்பா. இப்போ பேக்கரி இல்லைப்பா, ஒரு சீசன் பேக்கரி சீசனாக இருந்துச்சு. அந்த கேக்கும் இந்த கேக்கும், எதிர்வீட்டு பர்த்டேக்கு நான் கேக் பண்ணுறது, அதுக்கு பர்த்டே நான் கேக் பண்ணுறது, தங்கச்சி பையனுக்கு பர்த்டே நான் கேக் பண்ணுறது இல்லையா. இப்போ அதெல்லாம் இல்லை, சீசனுக்கு தகுந்த மாதிரி. இப்போ எண்ணெயில் வந்துக்குதுப்பா. இது எண்ணெய் எவ்வளோ நாளைக்குன்னு தெரில. அது ஆகிட்ட பிறக்கும் பொட்டிக், அது என்னான்னு தெரில. பார்க்கலாம், போ அக்கா போடாதே அக்கா வாங்குவா, எல்லாம் போடுவாங்க.
இன்றைக்கி பாட்டி சொல்ல வச்சுட்டாங்கப்பா, பரவாயில்ல. பாட்டி சொன்னாங்க. அதுதான் மிஸ்ஸிங் ஆயிருந்துச்சு. இன்றைக்கி பாட்டியை பேசிட்டாங்க. பார்க்கலாங்க. நாளைக்கு கணபதி ஹோமம் எப்படி பண்ணுறாங்க. அதுவும் பூஜாரி கூட அவங்க சப்ஸ்கிரைப் ஆள் இல்லாததா தான் ஆச்சரியப்படலாம் இல்லையா? அவங்களும் சப்ஸ்கிரைப் பார்க்கலாம். நாளைக்கு கணபதி ஹோமம் எப்படி பண்ணுறீங்க, நாளைக்கு அது ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? என் சேனலை புதுசாக பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டிக்கோங்க. பாய்.